அப்பாவுக்கு கால் ரொம்ப வலிக்குதுடி. காலை முக்கிறியா? காலை முக்கிறியா? கால் வலிக்குதுடா. காலை முக்கு பெரியண்ணா. என்ன சாமியே காலை முக்க சொன்னா என்ன பண்ணுற? 2 கையை வச்சு அமுக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த காலு நல்லா அமுக்கு. கால் அமுக்குங்க. அப்பா கால் ரொம்ப வலிக்குதாண்டியே. அமுக்கி விடுறியே தங்கம்ல. நல்லா சுடுதா? ஜாலியா இருக்கா? உனக்கு யார ரொம்ப பிடிக்கும்? அது மட்டும் நல்லா அழுத்தி சொல்ற.